கைஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஏற்காட்டில் தான் இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 12 மணி ஆக போகுது. ஆனால் கிளைமேட் எப்படி இருக்குன்னா, வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஒரு மிதமான காற்று மட்டுமே அடிச்சுட்டு சில்லுன்னு செம்மையாகவே இருக்குது பார்க்கவும். அந்த கிளைமேட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். தனிமையாக உட்காந்து இந்த இடத்துல பீஸ்ஃபுல்லாக உட்காருக்கு செம்ம பிளேஸ் இது. நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா அண்ணாமலையார் டெம்பிள் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு வியூ பாயிண்டில் தான் இருக்கேன். எனக்கு மேலே அந்த டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளுக்கு யாராச்சும் வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு நான் காமிக்கிறேன். நீங்கள் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் சொன்ன அண்ணாமலையார் டெம்பிள் இதுதான். இதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு தனிமையாக இருக்க பிடிக்கும், எனக்கு இந்த மாதிரி வியூ பாயிண்ட்லாம் பார்க்கணும் ஏற்காட்டில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்து பாருங்கள், நல்லா இருக்கும்.